ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் போன வீக்கெண்ட் கிண்டி நேஷ்னல் பார்க் போயிருந்தோம். அங்கே போகிறதுக்கு முன்னாடி இது வீடியோவாக எடுக்கலான்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை. உள்ளே போனதுக்கப்புறம் சரி வீடியோ எடுத்து போட்டால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி பார்க் இல்லை அனிமல்ஸ் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இந்த பார்க்கில் பார்த்திங்கன்னா வெளியே கார் பார்க்கிங்க்கு நல்ல தாராளமாக இடம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு சின்ன சின்ன கடைகளும் வெளியே வச்சுருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்டும் பெரியம்மாவும் நானும் போயிருந்தோம். உண்மையிலேயே உள்ளே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் இந்தளவு எதிர்பார்க்கல. சரி சாதாரணமாக ஒரு பார்க்கு தானேன்னு நினச்சிட்டு போனேன். அதனால தான் நான் வெளியே வீடியோ எதுவும் எடுக்கலை. உள்ளே போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ நம்ம எல்லோரும் இந்த பார்க் ஃபுல்லாக பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் வாங்க.
நாங்கள் காலையில் 10 மணிக்கு போனோம். அந்த டைம் பார்த்திங்கன்னா அங்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெயிலும் கம்மியாக இருந்ததுனால நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த பார்க் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் இருக்குது. நீங்கள் காலையில் சீக்கிரம் போனால் அங்கே நல்லா என்ஜாய் பண்ண முடியும். நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த பார்க்கை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.